அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஸி. இந்த பிஸி அப்படின்ற வார்த்தைக்கு டிக்ஷனரி மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்குபைடு வித் ஆர் கான்சென்ட்ரேட்டிங் இன் அ பர்ட்டிகுலர் ஆக்டிவிட்டி. ஒரு குறிப்பிட்ட ஒரு செயலிலோ அல்லது ஒரு விஷயத்திலோ முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொள்ளுதல், அதுதான் பிஸி. இது அடிக்கடி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு ரூப்ரிக்காக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நைட்டில் மட்டும் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. பிஸி அட் நைட். இதுக்கு ஹைட்ரஜனும் பைப்பர் மெத்திஸ்டிக்கம். இந்த பைப்பர் மெத்திஸ்டிக்கம் அப்படின்றது பார்த்திங்கன்னா வாழ்மிளகு. இது எப்போவுமே தன்னை ஒரு உற்சாகமாக வைத்திருக்கக்கூடியது. சில பேர் பார்த்திங்கன்னா பகலெல்லாம் தூங்கிட்டு நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. எல்லா வேலையும் நைட்டில் எடுத்து படிச்சுருவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து பிஸி இன் சில்ட்ரன். சில குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் துருன்னு ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிடுவாங்க. அவங்களுக்கு சினா ஒற்றை மருந்து. அடுத்து பிஸி ஃப்ரூட்லெஸ்லி. அது என்ன ஃப்ரூட்லெஸ்லின்னு கேட்டிங்கன்னா, அவங்க இருக்கிற அந்த பரபரப்பு தன்மையோ பிஸியோ ஒரு பலன் இல்லாமல் ஒரு பயனற்ற வகையில் இருக்கும். இதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. எபிஸ், அர்ஜென்டம்னேட்ரிக்கம், காலிப்ரோம், ஸ்டானம், சல்ஃபர், டேரண்டுலா, தெரிடியான், வெரட்ரம் எல்லாமே. அதில் நம்ம பேஷண்ட் எதில் வர்றாங்க அப்படின்னு பார்த்து நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து பிஸி வித் ஹிம்செல்ஃப். தனக்குள்ளே வேறு யாருக்காகவும் பிஸியாக இருக்கும், தன்னைத்தானே பிஸியாக வச்சுக்கிடுவாங்க. பிஸி வித் ஹிம்செல்ஃப். இதுக்கு மெக்னீஷியம் யூரியாட்டிக்காவும் ஸ்டாஃபிசாக்ரியாவும் முக்கியமான மருந்து. பிஸி இல்னஸ் ஆஃப்டர். ஒரு குறிப்பிட்ட நோய் நிலைகளுக்கு பின்னர் அதுங்க தன்னை பிஸியாக வச்சுக்கிறது. அக்கோனைட், ஆர்னிகா, பிரயோனியா, ரெஸ்டாக்ஸ், சல்ஃபர் முக்கியமான மருந்துகள். இன்னொரு ரொம்ப ப்ராக்டிக்கலாக நம்மளுக்கு யூஸ் ஆகிறது, நம்ம இந்த இதை வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ பயன்படுத்தியிருப்போம். பிஸி இன் யங் கேர்ள்ஸ் டூயிங் நத்திங் ரைட் இன் அமோனேரியா. அவங்களுக்கு மென்சஸ் அப்போ அவங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் இருக்காது, ஒரு பர்பஸ் இருக்காது. ஆனால் தன்னை வந்து ரொம்ப பிஸியாக வச்சுக்கிடுவாங்க. ஆனால் பண்ணுற எல்லாமே தப்பாக பண்ணுவாங்க. இதுக்கு எப்பிஸ் வந்து ஒற்றை மருந்து. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், எப்பிஸ் வந்து அமனோரியாவுக்கு மிக மிக முக்கியமான மருந்து. தர்ஸ்ட்லெஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ரூப்ரிக்கும் பயன்படுத்தலாம். ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் சில சமயங்கள் அந்த ரூப்ரிக் நான் எடுத்து பயன்படுத்தியிருக்கேன். சரிங்களா? ரைட். அடுத்து பிஸி அண்ட் வீக், எவ்ரி திங் ஃபால்ஸ் அவுட் ஆஃப் ஹேண்ட்ஸ். ரொம்ப வீக்காகவும் இருப்பாங்க, அதே சமயம் பிஸியாக இருப்பாங்க. தான் கையில் பிடிக்கிற எல்லாமே கீழே விழுந்துடும் வீக்காக இருக்கிறதுனால. இதுக்கு மோஸ்கஸ் வந்து ஒற்றை மருந்து. மோஸ்கஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெலிரியஸ் ரெமெடி. நிறைய பேர் நம்ம ஆஸ்துமாக்கு பயன்படுத்தியிருப்போம். அவங்களுடைய பலகீனத்தின் காரணமாக தன்னோட கையில் வந்து பலன் இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கு நம்ம மோஸ்கஸ் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பிஸி பயன்படுத்தி ஏதாவது பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கற்றுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேப்ரிசியஸ்னஸ். அதென்ன கேப்ரிசியஸ்னஸ் அப்படின்றது விளக்கம் பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி ஆஃப் சடன் அண்ட் அன்அக்கௌண்டபிள் சேஞ்சஸ் இன் மூட் அண்ட் பிஹேவியர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இதை விளக்கமாக பார்த்தோம் அப்படின்னா, சடன் சேஞ்ச் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் அண்ட் பர்பஸஸ் வித்தவுட் எனி ரீசன். அதாவது ஒரு மனிதரிடத்தில் எந்த விதமான காரண காரியங்கள் இல்லாமல் அவருடைய நடத்தையிலும் எண்ணத்திலும் ஏற்படக்கூடிய திடீரென ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். இது இத்தாலியன் வேர்ட்லேருந்து வந்த ஒரு இத்தாலிய மூல வார்த்தையிலேருந்து வந்த ஒரு சொல். கேப்போ அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெட்டு, ரெசியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹெஜ்காக்ன்றது முள்ளமன்றி பார்த்திங்கன்னா முன்னுக்கு பின் முரணாக நடந்துக்கிறோம். அதனால தான் இந்த வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த மூலச்சொல்லிலேயே இதுக்கு ஒரு அழகான ஒரு பொருள் பதிந்திருக்கு. ஸோ இந்த கேப்ரிசியஸ்னஸ் அப்படின்றத ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா ஏருக்கு மாறாக நடந்து கொள்ளுதல். இப்போ கேப்ரிசியஸ்னஸ் இன் சில்ட்ரன் ஒரு சப்ரூப்ரிக் கொடுத்துருக்காங்க. அதில் சாமமிலா, சினா, ரியம் முக்கியமான மருந்து. என்கிட்ட ஒரு பையனுக்கு வந்து சிவியர் கேஸ்ட்ரைட்டிஸ். அவனுக்கு சாப்பிட்டுட்டு வந்து வயிற்று வலி. குட்டி பையன், அதிகபட்சம் போனால் 5 வயசு இருக்கும். அவனோட அண்ணன் வந்து கூட வந்திருந்தான். என்னால் கேஸ் எடுக்கவே விடலை. ரொம்ப அங்கிட்டு இங்கிட்டு ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க அந்த பையன். ஆனால் ஒரு விஷயத்தை வந்து நான் சும்மா வாட்ச் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணேன். அந்த பையன் வந்து ஒரு பால் கொண்டு வந்திருந்தான். அந்த அண்ணன் வந்து அந்த பாலை வந்து எடுப்பான், பால் எடுத்து தூக்கி போட்டுருவான். அவன் கையில் கொடுத்தா தூக்கி போட்டுருவான். ஆனால் மறுபடியும் அவனுக்கு கையில் எடுத்து தரணும்.
தரலைன்னா பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவான். சரி கையில் வச்சிடுறான்னு சொல்லி கொடுத்தா இல்லை மறுபடியும் சொல்லிட்டு எங்கிட்டாவது தூக்கி போட்டுருவான். இந்த மாதிரி ஒரு கேப்ரிசியஸ்னஸ் தன்மை, அதாவது பாலை எடுத்து கொடுக்கணும் ஆனால் தூக்கி போட்டுறணும். தூக்கி அவன்கிட்ட போட்டால் பரவாயில்ல விளையாடலாம்னு நினைக்கலாம், வேற எங்கேயாவது தூக்கி போட்டுறது. மறுபடியும் அந்த பாலை தூக்கி அவன் கையில் கொடுக்கணும், அது வரைக்கும் அவன் அமைதியாக இருக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஏறுமாறான தன்மை வந்து நல்லா வாட்ச் பண்ண முடிஞ்சிச்சு. சாமமிலா கொடுத்தோம், ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. வித்தின் ஒரு 30 மினிட்ஸில் அவனுக்கு இருக்க அந்த கேஸ்ட்ரிக் பெயின் குறைஞ்சிருச்சு, நார்மல் ஆகிட்டான். அந்த கிராங்கினஸ் சொன்னாங்க, அவங்க அம்மா சொன்னாங்க, நல்லா படித்தவங்க, நிறைய படித்தவங்க, சார் அந்த கிராங்கினஸ் வந்து வித்தின் 15 மினிட்ஸ்லேயே சரியாயிடுச்சு சார். நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே அவன் நல்லா வயிற்று வலியை வந்து ஒன்றுமே சொல்லலை, நல்லாயிட்டான், அடுத்த நாள் தூங்கி சொன்னி ஃபுல்லாக நல்லாயிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சில்ட்ரன் கேசஸில் நம்ம அந்த கேப்ரிசியஸ்னஸை நம்ம பயன்படுத்த முடியும். அடுத்து இருக்க சப்ரூபிக் பார்த்தீங்கன்னா கேப்ரிசியஸ் இன் கிரானிக் ஹெட்டேக், அயோடம் ஒற்றை மருந்து. கேப்ரிசியஸ்னஸ் மென்சஸ் பிஃபோர், இதுக்கு அக்கோனேட்டும் சாமமிலாவும் 2 முக்கியமான மருந்துகள். கேப்ரிசியஸ்னஸ் மென்சஸ் டூரிங், அக்கோனைட் வந்து ஒற்றை மருந்து. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மென்சஸ் அப்போ வலி தாங்க முடியாது, அப்படியே என்ன பேசுகிறது என்ன செய்கிறது இல்லாமல் ரொம்ப அப்படியே துடிச்சிடும், அங்கிட்ட அங்கிட்ட புரளுவாங்க. அதுக்கு வந்து கேப்ரிசியஸ்னஸ் மென்சஸ் டூரிங் அக்கோனைட். அக்கோனைட் வந்து வலியும் ரொம்ப நல்லா கேட்கும். சரிங்களா, ரைட். அடுத்து வந்து கேப்ரிசியஸ்னஸ் இன் டூத் ஏக், அதுக்கு மெக்னீஷியம் கார்ப் வந்து ஒற்றை மருந்து. சரிங்களா. ஸோ இந்த மாதிரி கேப்ரிசியஸ்னஸ் பயன்படுத்தியோ அல்லது நான் முன்னாடி சொன்ன அந்த பிஸி ரூப்ரிக் பயன்படுத்தியோ ஏதாவது பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது கற்றல் இனிது. நன்றி.